ஹாய்! இது எல்லாருக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவா இருக்கும்னு நெனைக்கிறேன். இப்போ ரீசென்ட்டா நியூஸ்லலாம் கூட பார்த்தோம். காஃப் சிரப்னால எவ்வளோ குழந்தைங்க அஃபெக்ட் ஆனாங்கன்னு. டாக்டர் பிரிஸ்கிரிப்ஷன்ஸ் இல்லாம எந்த ஒரு காஃப் சிரப்புமே யாருமே குடுக்காதீங்க. இது பார்த்தீங்கன்னா, போட்லீஸ். இது பார்த்தீங்கன்னா, உள்ள ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெர்ப்ஸ் மட்டும் தான் இருக்கும். கொள்ளு, துளசி அந்த மாரி நெறைய ஹெர்ப்ஸ் போட்டு இது உள்ள ஸ்டஃப் பண்ணியிருப்பாங்க. இது நம்ம குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா, நல்லா சட்டியில நல்லா சட்டி சூடானதுக்கப்புறம், அதில நல்லா இப்படி ஒத்தட மாரி வச்சு குடுத்துட்டு, நம்ம கை பொறுக்கிற சூட்ல தான் இருக்கணும். அது நம்ம டச் பண்ணி பார்த்தாலே தெரியும், நம்ம குழந்தைங்களுக்கு எப்படி குடுக்கலான்னு. அத வச்சு அவங்க நோஸ் கிட்ட வச்சாலே ஒரு விக்ஸ் போட்ட ஒரு ஃபீல் வரும். இது ஹெர்ப்ஸ்ன்றதுனால எந்த பிரச்சனையுமே இல்ல. பட் இதிலயே சரியாகும்னு சொல்லல. இதெல்லாம் வீட்ல இருக்க சின்ன சின்ன ரெமிடீஸ் மாரி தான். ஸோ யூஸ்ஃபுல்லா இருக்கும்.